மஹிந்திரா நிறுவனத்தோட இன்றைய சக்சஸ்ஃபுல் ப்ராடக்ட்ஸ்க்கு பின்னாடி பல தோல்வி அடைஞ்ச ப்ராடக்ட்களும் இருக்கத்தான் செய்யுது. அதுல ஒரு முக்கியமான ப்ராடக்ட் மஹிந்திராவோட TUV300 Plus. கரண்டா மார்க்கெட்ல பொலிரோ நியோ அப்படிங்கிற பேர்ல விற்பனை ஆயிட்டு இருக்கிற ப்ரீவியஸ் ஜெனரேஷன் TUV300 பொலிரோ அப்படிங்கிற பேட்ஜிங் காரணமா டீசென்டான சேல்ஸ் நம்பர் அச்சீவ் பண்ணிட்டு இருக்கு. ஆனா இதே காரோட எக்ஸ்டெண்டட் வெர்ஷனா TUV300 Plus அப்படின்னு 2018 இந்தியன் மார்க்கெட்ல லான்ச் பண்ணாங்க மஹிந்திரா நிறுவனம். ஆனா லான்ச் பண்ணி கிட்டத்தட்ட 1.5 ஆண்டுகளுக்கு முன்னாடியே இந்த காரை டிஸ்கண்டினியூ பண்ணிட்டாங்க. இந்த வார அன்னோன் கார்ஸ் எபிசோட்ல TUV300 Plus காரை பத்தி தான் பார்க்க போறோம். மஹிந்திரா நிறுவனம் ஸ்கார்பியோட சக்சஸ்க்கு பிறகு இந்தியன் மார்க்கெட்ல அஃபோர்டபுளான பிரைஸ்ல பெரிய இன்ஜின் மற்றும் பிக் எஸ்யூவிஸ் கொடுக்க நினைச்சாங்க. சப் 4 மீட்டர் காம்பாக்ட் எஸ்யூவில எல்லா நிறுவனங்களும் கார்களை லான்ச் பண்ணிட்டு இருந்த சமயத்துல மஹிந்திராவும் அவங்க பங்குக்கு TUV300 லான்ச் பண்ணாங்க. அந்த காரும் ஓரளவுக்கு டீசென்டான சக்சஸ் பெற்றது. இன்ஃபேக்ட் சப் 4 மீட்டர் காம்பாக்ட் எஸ்யூவிலே லேடர் ஆன் சாசி ஃப்ரேமோட ஒரு ப்ராப்பரான எஸ்யூவி காரா TUV300 இருந்தது. ஏற்கனவே TUV300 ஒரு 7 சீட்டர் அப்படிங்கிறதுனால மஹிந்திரா இன்னமும் எக்ஸ்டெண்ட் பண்ணி ஒரு 9 சீட்டர் காரா கொடுக்க நினைச்சாங்க 300 பிளஸ். பொதுவா எல்லா நிறுவனங்களும் தங்களுடைய பிளஸ் வேரியன்ட்ஸ்ல பாடியை மட்டும் தான் எக்ஸ்டெண்ட் பண்ணிருப்பாங்க. மற்றபடி காரோட ஸ்பெசிபிகேஷன்ல எந்த மேஜர் சேஞ்சும் பண்ணிருக்க மாட்டாங்க. ஆனா மஹிந்திரா அண்ட் மஹிந்திரா நிறுவனம் TUV300 பிளஸ்ல மட்டும் 2.2 லிட்டர் MHawk இன்ஜின் கொடுத்திருந்தாங்க. இது அந்த காலகட்டத்தில் ஸ்கார்பியோல வெளிவந்த அதே இன்ஜின். இவ்வளவு பெரிய சைஸ் உள்ள ஒரு கார் 2.2 லிட்டர் இன்ஜினோட வெறும் 10 லட்சம் ரூபாய் எக்ஸ்ஷோரூம்ல லான்ச் பண்ணாங்க மஹிந்திரா நிறுவனம். ஆனா இந்த காரோட ஃபெயிலியருக்கு முக்கியமான காரணம் மஹிந்திராவோட சொந்த கார்கள் அப்படின்னு சொல்லலாம். ஒரு பக்கம் இதே இன்ஜினோட இன்னும் ஒரு சில லட்சங்கள் எக்ஸ்ட்ரா ப்ரொவைட் பண்ணா மஹிந்திரா ஸ்கார்பியோ அவைலபிளா இருந்தது. ஸ்கார்பியோ கார் ஒரு ட்ரைட் அண்ட் டெஸ்டட் மற்றும் ப்ரூவன் டிசைன் அப்படிங்கிறதுனால மக்கள் அந்த காரை விரும்பி வாங்கினாங்க. மறுபக்கம் அவங்களுடைய பொலிரோ காரும் இதை விட கம்மியான விலையில 7 சீட்டர் ஆப்ஷனா இருந்தது. இந்த ரெண்டு ப்ராடக்ட்டுக்கும் நடுவுல லான்ச் பண்ணதுனால எந்த கஸ்டமரையுமே எக்ஸைட் பண்ணாம இந்த கார் ஃபெயிலியர்ல போய் முடிஞ்சது. மற்றும் இந்த காரோட ப்ரொபோர்ஷனும் அந்த அளவுக்கு பார்க்கிறதுக்கு சிறப்பானதாக இல்ல. TUV300 ஒரு காம்பாக்ட் காரா பார்த்த பிறகு இது ரொம்பவே ஓவர் சைஸ் காராகவும் புவர்லி டிசைன் காராகவும் தெரிஞ்சது. மேலும் மஹிந்திரா நிறுவனத்துக்கு இந்த காரை பொறுத்த வரைக்கும் பெரிய ப்ராஃபிட் மார்ஜினும் கிடையாது. இவ்வளவு பெரிய இன்ஜின் மற்றும் பிக்கர் சைஸ்ல இவ்வளவு கம்மியான விலையில ப்ரொவைட் பண்ணும்போது அவங்களுக்கு பெரிதா லாபமும் கிடைக்காது. மேலும் 2020 BS6 இம்ப்ளிமெண்ட் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருந்த போது இந்த 2.2 லிட்டர் இன்ஜினோட விலை மேலும் உயர்ந்துச்சு. இதன் காரணமா TUV300 Plus கண்டிப்பா ஸ்டாப் பண்ண வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டாங்க மஹிந்திரா நிறுவனம். மறுபடியும் மஹிந்திரா நிறுவனம் இப்போ பொலிரோ நியோ பிளஸ் அப்படிங்கிற பேர்ல பட் ஸ்மாலர் இன்ஜினோட லிட்டில் ட்வீக்ஸோட லான்ச் பண்ண போறதா தகவல்கள் வெளியாயிருக்கு. எது எப்படி இருந்தாலும் இன்னமும் மார்க்கெட்ல 2.2 லிட்டர் இன்ஜினோட குறைந்த விலையில அவைலபிளா இருக்கிற ஒரே கார் TUV300 Plus தான் இருக்க முடியும். உங்களுக்கு 9 பேரை கேரி பண்ணணும், ஆனா பெரிய இன்ஜின் வேணும், 10 லட்சம் ரூபாய் பட்ஜெட் குள்ள வேணும் அப்படின்னா யூஸ்ட் கார் மார்க்கெட்ல TUV300 Plus ட்ரை பண்ணி பாருங்க. மேலும் உங்கள் எத்தனை பேர் TUV300 Plus பார்த்திருக்கீங்க அல்லது யூஸ் பண்ணிருக்கீங்கன்னு கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க.